அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யூனிவர்ஸ் ஆஃப் கண்டெய்னர்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஷிப்பிங் கண்டெய்னரை பற்றின வீடியோக்கள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கான பதிவில் நாம் இந்த கண்டெய்னர்களை பயன்படுத்தி ஒரு தொழிற்சாலை செஞ்சால், ஒரு ஃபேக்ட்ரி நம்மளால் செய்ய முடியுமா, அப்படி ஃபேக்ட்ரி செஞ்சால் அதோட டிசைன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு பேசிக்கான டிசைன் தான் இது. இப்போது இந்த மாதிரி கண்டெய்னர்களில் தொழிற்சாலை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா பல யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையும் சரி, பல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லையும் சரி, இந்த மாதிரி கண்டெய்னர்களை பயன்படுத்தி சின்ன சின்ன ஃபார்ம் ஹவுஸு, சின்ன சின்ன ஒரு வேறு கைவினைப் பொருட்கள் செய்கிற இண்டஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு குறைஞ்ச செலவில், குறைஞ்ச முதலீட்டில் ஒரு பில்டிங் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை செஞ்சு அதுக்குள்ளே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு ஈஸியான ஒரு ஸ்டார்டிங். அதாவது நீங்கள் ஒரு பெரிய பொருட்செலவு பண்ண தேவையே இல்லை. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு, மிகப்பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவையில்லை. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி கண்டெய்னர்களை பயன்படுத்தியும் நாம் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரியான கண்டெய்னர் தொழிற்சாலைகளில் எந்தெந்த இடத்துல உபயோகப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, சாதாரணமாக இப்போ நம்ம ஊரில் பார்த்தோம்னா ஒரு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, ஒரு சின்ன சின்ன ஆடு பண்ணை வைக்கிறதுக்கு, ஒரு மாடு மேய்க்கிறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இல்லை வேறு மாதிரியான இந்த செருப்பு தைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சப்கான்ட்ராக்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு சின்ன லேத் ஓட்ட போகிறீங்க, ஒரு சின்ன லேத் வைக்க போகிறீங்க, ஒரு ஹெச்எம்சி மிஷின் வைக்க போகிறீங்க, விஎம்சி மிஷின் வைக்க போகிறீங்க. அப்படிங்கும் பொழுது அந்த மிஷினோட சைஸை பொறுத்து, இல்லை இந்த கண்டெய்னருக்கு ஏற்றபடி நீங்கள் இந்த மாதிரி பண்ண போகிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் பண்ணலாம். சாரிங்க, செருப்பு தைக்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன். அதாவது செருப்பு தைக்கிறதுனா இந்த மாதிரி பேராகான், இந்த மாதிரி செருப்பு தயாரிக்கிற கம்பெனிங்க பார்த்தீங்கன்னா நிறைய சப்கான் கொடுக்குறாங்க. அது பல பேத்துக்கு தெரியறதில்லை. அந்த மாதிரி சப்கான் கொடுக்குறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஹெவி தையல் மிஷின் இந்த மாதிரி ஒரு டெம்பரவரியான ஒரு பில்டிங்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் சைடு, மெட்ராஸ் சைடு, மதுரை சைடெலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த மாதிரி கண்டெய்னர் செட்டப்பில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போது இந்த கண்டெய்னர் செட்டப் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற டிசைன் படி ஒரு 40 அடி கண்டெய்னர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 20 அடி கண்டெய்னர் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அடுத்தது மேலே இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இதோட டாப் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது. சோலார் பேனலோட டிசைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது. ஏன் சோலார் பேனல் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம இது சீப்பாக பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்படிங்கும் பொழுது இதில் இருக்கிற பவர் சோர்ஸு, அதாவது இதுக்கான பவர் சோர்ஸு, பேசிக் லைட்டிங்கு, பேசிக் ஃபேனு, இந்த மாதிரி ஒரு எசென்ஷியல் எலக்ட்ரிக்கல், அதாவது அத்தியாவசிய எலக்ட்ரிக்கல் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம இந்த சோலார் பேனலை மேலே வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படிங்கும் பொழுது நமக்கு உள்ளே இருக்கிற மிஷினரிஸ்க்கு தனியாக பவர் சப்ளை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அத்தியாவசிய எலக்ட்ரிக்கலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கண்டெய்னர்லேருந்து நம்ம பவர் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் கண்டெய்னரில் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி கூட செய்யலாம், இந்த மாதிரி நான் யோசிச்சிருக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு பல இன்னோவேட்டிவான திங்கிங்ஸ்லாம் இருக்கும். அது என்னன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதுக்கான டிசைன் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக வீடியோவாக பண்ணுறேன். இப்போது இந்த கண்டெய்னர் டிசைனை பொறுத்த வரைக்கும் 40 அடி கண்டெய்னர் இருக்குன்னு சொன்னேன், ஒரு 20 அடி கண்டெய்னர் இருக்குன்னு சொன்னேன். இதை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பெரிய கிளாஸ் ஃபிட்டிங் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்குது. ஏன் அப்படின்னா உள்ளே எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் கண்டெய்னரை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கண்டெய்னர் 8 அடி தான் அகலம் இருக்கும். கண்டெய்னர் லென்த்து பொறுத்து நம்ம 20 அடி, 40 அடி, 60 அடின்னு கூட நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போது இந்த மாதிரி 8 அடி அகலத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியுமா? ஒரு லேத்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு லேத்து ஓட்டுறாங்க அப்படின்னா, லேத்து மிஷினோட அகலம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3 அடி தாங்க இருக்கும். டோட்டலாக அந்த பெட்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது. ஸோ நீங்கள் ஒரு 20 அடி கண்டெய்னருக்குள்ளே நீங்கள் லேத்து வச்சிங்கனாலும் உங்களால் ஓட்ட முடியும். நான் சொல்கிறது லேத் அப்படிங்கிறது ஆக்சுவலாக நான் கோயம்புத்தூர் பேஸ்லேருந்து டோட்டலாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்தவங்க, அதனால் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அதை சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த கண்டெய்னர் டோட்டலாக இந்த மாதிரி செட்டப் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொல்கிறது ஒரு அப்ராக்சிமேட் ப்ரைஸ் தான். இதிலிருந்து ஒரு 50,000 1 லட்சமோ முன்ன பின்ன போகலாமே தவிர அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகே, இப்போ இந்த 40 அடி கண்டெய்னர் பார்த்தோன்னா டோட்டலாக ஒரு 4 கண்டெய்னர் வச்சுருக்கோம். இந்த 4 கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னருக்கு 3 லட்ச ரூபா கூட, 4 கண்டெய்னருக்கு 12 லட்ச ரூபா ஆகுது. உள்ள இருக்கிற இன்டீரியர் ஃபினிஷிங்கில் ஒரு கண்டெய்னருக்கு அதிகபட்சம் ஒரு 1.5 லட்ச ரூபான்னு வச்சா கூட 4 கண்டெய்னருக்கு சேர்த்து ஒரு 6 லட்ச ரூபா ஆகுது. ஸோ 12 + ஒரு 6 18 லட்ச ரூபா. டோட்டலாக 18 லட்ச ரூபாவில் உங்களுக்கு கண்டெய்னரை இந்த மாதிரி டோட்டலாக ஒரு 4 கண்டெய்னரை ஃபுல்லாக இன்டீரியர் ஃபர்னிச்சர் இல்லாமல் ஃபர்னிஷ் பண்ணி எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் வச்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கிற இந்த 20 அடி கண்டெய்னர் ஏன் காட்டியிருக்கேன் அப்படின்னா, ஓகே நீங்கள் ஒரு கோழி பண்ண வைக்கிறீங்க, ஓகே ஒரு 4000 கோழி 5000 கோழி வளர்க்குறீங்க அப்படிங்கும் பொழுது அதோட அட்மின் ஆஃபீஸ் மேலேயே இருந்தால் நல்லாயிருக்கும், அதாவது பக்கத்துலேயே இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கீழே ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும், மேலே ஒரு அட்மின் ஆஃபீஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் மேலே ஒரு 20 ஃபீட் கண்டெய்னரில் அட்மின் ஆஃபீஸ் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்குது இல்லை.
ஓகே, இப்போது இந்த 18 லட்ச ரூபா, இப்போ இந்த 18 லட்ச ரூபா வந்து நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனோட கம்பேர் பண்ணும்பொழுது கம்மியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனோட கம்பேர் பண்ணும் பொழுது ஒரு 60லிருந்து ஒரு 75%, 60லிருந்து ஒரு 75% உங்களுக்கு ப்ரைஸ் ரேட்டில் வந்து கம்மியாகும். குவாலிட்டி ரேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு உழைக்கக்கூடியது தான். பட் இருந்தாலும் நீங்கள் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். கண்டெய்னர் டிசைனை பொறுத்த வரைக்கும் கண்டெய்னரில் நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி செய்யுங்க, தொழிற்சாலை செய்யும் பொழுது மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகே, மெயின்டெனன்ஸுங்கிறது நம்ம சரியான வீடியோவில் பார்த்துடலாம். இப்போது இந்த பதிவில் இந்த 40 அடி கண்டெய்னர் 4 வச்சுருக்கிறோம். டோட்டலாக 8 நாள் 32, 8 அடி அகலம், ஒரு 32 அடி, மொத்தம் 40 அடி அகலம். ஸோ டோட்டலாக நான் 3 12 1200 சதுர அடியில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி செட்டப் போடுறீங்க அப்படிங்கும் பொழுது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 அப்படின்னு வச்சா கூட டோட்டலாக 25 லட்ச ரூபா செலவாயிடுது. அதாவது நான் சொல்கிறது கீழே அஸ்திவாரம் போட்டு மேலே பில்டிங் எழுப்பி எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் இல்லாமல் டோட்டலாக இந்த மாதிரி ஒரு பேசிக் எலக்ட்ரிக்கல் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். மொத்தம் ஒரு 25 லட்ச ரூபா ஆகுது. ஸோ இந்த 25 லட்ச ரூபாயிலிருந்து நீங்கள் இந்த ஒரு 18 லட்ச ரூபாய் செய்யும் பொழுது டோட்டலாக இதிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% டோட்டலாகவே அமௌண்ட் கம்மியாகுது அப்படிங்கும்பொழுது, ஸோ குறைஞ்ச முதலீட்டில் நீங்கள் ஒரு பிஸ்னஸை, எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சர் தேவைப்படுது அப்படின்னாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு அமைப்பு தேவைப்படுங்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த மேனுஃபேக்சர்கிட்ட நீங்கள் செய்கிறீங்களோ அந்த மேனுஃபேக்சர்கிட்ட நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் இந்த கண்டெய்னர் டிசைனை பற்றி நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை பற்றி சொல்லிடலாம், சொல்லிவிட்டு கேளுங்க. ஏன்னா இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க பல சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க இந்த மாதிரி வாங்கினாங்க, கண்டெய்னர் நல்லா இருக்குது, மூட்டை பூச்சி தொல்லலாம் கூட இல்லைங்கிறாங்க. பட் ஆனால் இன்டீரியர் பேனலிங் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லைங்கிறாங்க. நான் ஆல்ரெடி என்னுடைய பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கிறேன், இன்டீரியர் ரொம்ப முக்கியம், இன்டீரியர் ஃப்ரேமிங் ரொம்ப முக்கியம், இன்டீரியர் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்டெய்னர் எக்ஸ்டீரியர் எந்த ப்ராப்ளமே ஆகாது. ஆல்ரெடி 15 to 20 இயர்ஸ் வந்து கடல் சார்ந்த சூழ்நிலையில், உப்பு காற்று சூழ்நிலையில் கண்டெய்னர் பயன்படுத்தப்படுறதுனால உங்களுக்கு துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா அது துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. இன்டீரியர் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இன்டீரியரை வந்து நீங்கள் எந்த மேனுஃபேக்சராக இருந்தாலும் விசாரிங்க. ஓகே, இப்போது இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் செட்டப்பு நீங்கள் பண்ணியாச்சு. இப்போது இதிலிருந்து வேறு என்னென்ன நம்ம பண்ணலாம், அடுத்து இந்த கண்டெய்னரை வச்சு நம்ம வேறு என்னென்ன மாதிரி டிசைன்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போல் ஒரு கண்டெய்னர் சம்மந்தமான ஒரு சேனல் இருக்குன்றதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்தங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் எனக்கும் இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.